Hello viewers, welcome to the channel. இது வந்து ஒரு ட்ரிப் வீடியோ. கொல்லிமலைக்கு போகிறேன் நான். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் வந்து இந்த மாதிரி ட்ரிப்ஸ் ட்ராவல் வீடியோஸ்லாம் போட்டு ஃபுல்லாக நம்ம வந்து என்ன இந்த மாதிரி ரிவ்யூ வீடியோஸ் அந்த மாதிரி ஏதாவது சும்மா சின்ன சின்னதாக போட்டுட்ருக்கோம். ஸோ இந்த டைம் தான் கரெக்டாக செட் ஆகிருக்கு. போன வீடியோவில் நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி காலையில் டைம் வந்து 4:45 ஆயிடுச்சு, 4:44 ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 3 பேர் எக்ஸ்ட்ரா ஒரு 3 பேர் வருவாங்க. பைக் ட்ரிப் தான் அது. ஸோ ஜாலியாக ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். சரி, ஓகே, நம்ம வந்து என்னென்ன அப்படிங்கிறத அப்படியே போயிட்டே பேசலாம். ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இன்றைக்கி காலையில் நான் 2:30க்கே எதிர்ச்சிட்டேன். தூக்கமே வரல. அம்மா பார்த்தாங்கன்னா ரொம்ப சிரிப்பாங்க. ஏன்னா இந்த செம்லீவ் ஃபுல்லாகவே நான் வந்து கிட்டத்தட்ட 12க்கு அப்புறமேட்டு, அதாவது ஆஃப்டர்நூன் 12க்கு அப்புறமேட்டு தான் எதிர்ச்சிட்டு இருந்தேன். ட்ரிப்பு ட்ராவல் அப்படின்னா மட்டும் நான் டக்குனு எதிர்ச்சிருவேன். அது எப்படியே தெரில. ஸோ ஓகே, நம்ம வந்து இப்போ என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் என்னோட இடத்துல நிற்கிறான் இன்னொரு பிளேஸில். ஸோ அங்கே போய் அவங்களோட கேட்சப் பண்ணிட்டு தென் அதுக்கப்புறமேட்டு ஜெகன் வீட்டுக்கு போயிட்டு ஜெகனும் வரான் அந்த ட்ரிப்புக்கு. ஸோ யார் அப்படிங்கிறத நம்ம போகிற வழியிலே சொல்லிட்டு போகிறேன் நான். ஓகே, கமான். குட் மார்னிங். வண்டி லைட்டாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு லைட்டாக கோல்டு ஸ்டார்ட்டாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, ஸோ என்னோட ஹெட்லைட்டு ஒர்க் ஆகலை. அதாவது ஹெட்லைட்னா ஃபாக் லைட்டு, அது என்ன ஆச்சுன்னு தெரியல, அது பார்க்கணும். ஸோ இப்போ டைம் 5:15 ஆச்சு. அபவுட் 5, 6, 7 மினிட்ஸில் வந்துச்சு. 7 மினிட்ஸ் 5 கிலோமீட்டர்ஸ் சிட்டிக்குள்ளே. மார்னிங்லாம் சான்ஸே இருக்காது. ஸோ இதுதான் வந்து மார்க்கெட். ஸோ இதான் என்னோட ஃப்ரெண்ட். பார்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கட்டும். ஏறு, இந்த பேக் வச்சுக்க. ஸோ வெயிட் பண்ணுங்க, ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. ஸோ உங்களை போர் அடிக்க விடாமல் என்னன்னா அந்த டிராஃபிக்கில் வந்து டக்குன்னு அடுத்த சீனுக்கு நான் ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கிறேன். ஸோ ஃப்ரெண்டில் போயிட்டு இருக்காங்க. அவங்க இன்னும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். அவங்க நம்மளை பார்க்கல இன்னும். எங்கே புந்து போகிறான்? ஓ, இந்த இருக்கியா மாப்பிள்ள? ஸோ நான் என் வண்டிக்கு பெட்ரோல் போட்டேன், அவன் வண்டிக்கு அவன் பெட்ரோல் போட்டு வந்துடுவான். சரி, ஓகே, நம்ம இங்கே வெயிட் பண்ணுவோம். இன்னும் 64 கிலோமீட்டர்ஸ் கழிச்சு தான் ரைட் டேர்ன் எடுக்க சொல்லியிருக்கு. அது அபவுட் இன்னும் 97 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. கூகுள் சொல்கிறத பார்த்தா 8 மணிக்குள்ளே ரீச் ஆகிடுவோன்னு சொல்லுது. அதாவது 7:40, 8 o'clock மேக்ஸிமம் ரீச் ஆகிடுங்கிற மாதிரி போட்டிருக்கு. இப்போ என்கிட்ட லைட் இல்லைங்கிறதுனால உங்களுக்கு வீடியோ குவாலிட்டி ரொம்ப மட்டமாக இருக்கும். ரொம்ப குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் நான் வந்து சன் ரைஸ் ஆனதுக்கப்புறம் வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறமேட்டு நான் வீடியோ போடுறேன். ஸோ ஸ்விட்ச் டு நெக்ஸ்ட் சீன். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைனா இது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் நீங்கள் பார்க்குறதுக்கு. ஸோ இன்னும் நாமக்கலுக்கு வந்து 60 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. நாமக்கல் தாண்டி தான் வந்து நம்ம போகணும். ஏன்னா நாமக்கல் கிட்ட 60 கிலோமீட்டர்ஸ் நாமக்கல். அப்புறம் அங்கேருந்து ஒரு 40 மேக்ஸிமம் அவ்வளோதான் இருக்கும். 40 to 50 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். கொல்லிமலை போயிடலாம், பிரச்சனை இல்லை. ஸோ ஒரு ஆவரேஜ் ஸ்பீடு தான் மெயின்டைன் பண்ணுறோம். ஸோ அவனும் வரான். அப்படினால 2 பேர் சேர்ந்து போகிறனால ஒரு மினிமம் 60 to 70, மினிமம் வந்து 60, மேக்ஸிமம் 70, இந்த ரேஞ்சுக்குள்ள தான் நாங்கள் போயிட்டுருக்கோம் இப்போ. ஸோ இன்னும் 200 மீட்டர்ஸ்க்கு அப்புறம் ரைட் எடுக்க சொல்லியிருக்கு. கொல்லிமலை நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து போகிற என்ன இடம் அப்படின்னா ஆகாய நீர்வீழ்ச்சி அப்படின்னு ஒரு பிளேஸ் இருந்துச்சு. இந்த சைடு தான் ஏதோ ரைட் சொல்லுது. ரைட்டை தாண்டி போயிட்டோம்பா. ஓகே, நெக்ஸ்ட் ரைட் எடுக்க சொல்லுது. அந்த ரைட்டு மெயின் ரோட் மாதிரி இருக்குது, அங்கே போ.
இதில் ரைட் எடுக்க சொல்லுது. அண்ணா அப்படின்னான்னு கூட்டிகிட்டு போதான்னு தெரியல. ஆமாம், அதில் 550 மீட்டருக்கு அப்புறம் இன்னொரு லெஃப்ட்டு. இன்னும் 55 கிலோமீட்டர்ஸ் இருக்குது கொல்லிமலைக்கு. இப்போ வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக போயிட்டுருக்கோம். இப்போ டைம் வந்து 7:18 ஆகுது. நாயெல்லாம் திறந்தது. ஸோ நம்ம வந்து இப்போ இத்தனை பெண்டை தாண்டி போகணும். ஸோ நம்ம இந்த இடத்துல இருக்கோம். வண்டி ஸ்டார்ட் பண்ணலையா? மிஷினை ஆன் பண்ணாமல் ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஹில்ஸ் ஏறுறதுக்கு 1 hour 10 minutes ஆகுங்கிற மாதிரி எஸ்டிமேஷன் போட்டிருக்கு. வந்தாச்சு, நம்ம கொல்லிமலையோட அடிவாரத்துக்கு வந்தாச்சு. ஸோ நாங்கள் இப்போ வந்து 34 பெண்டு வந்து தாண்டியாச்சு. ஆமாம், ஸோ 34th பெண்டில் ஹேர்பின் பெண்டில் இருக்கும். 70 பெண்டு மொத்தம் 34ல் இருக்கும். இன்னும் 15 to ஒரு ½ an hourல போயிடலாம். அது எப்போ நாங்கள் வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணி கிளம்புறோமோ அதுலேருந்து ஒரு 15 to ½ an hour அந்த டைமில் வந்து மேலே போயிடுவோம். ஓகே பப்ஸ், திடீர்னு தண்ணி வந்துருச்சு ரோட்ல. ஆமா ஆமா, ஆமா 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 ஆமா. ஐயோ பள்ளமா இருக்கு. ஓகே, அண்ணா ஆகாய நீர்வீழ்ச்சிக்கு எங்கிட்ட போகணும்? ஸ்ட்ரைட் இருக்கா? அரப்புளீஸ்வரர் கோயிலாண்ணா? சரி ஓகேண்ணா, சரி ஓகேண்ணா. 2 கிலோமீட்டர் கீழே இறங்கணும். அந்த 1000 படி சொல்லுவாங்க, 1000 படி இருக்குமே. சரி ஓகேண்ணா. சரி ஓகேண்ணா. ஓகேண்ணா. சரி ஓகேண்ணா. சரிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஸோ இன்னும் 1 kilometer தான் இருக்குது. இன்னும் 2 minutesல போயிடலாம். அதாவது 850 meters இருக்கு இன்னும். வந்தாச்சு. இன்னும் 600 metersல ஸ்லைட் லெஃப்ட். then we can அரப்பளீஸ்வரர் டெம்பிள். ஓ மை காட், மணி வாங்குறாங்க போல இருக்கு. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக வாங்க மாட்டாங்களா? எவ்வளோ ஜி? கொடு, நீ தான் 2 பேருக்கு 4 கொடுங்க.
ஸோ பைக் சார்ஜஸ் தான் 10 rupees போட்டிருக்காங்க சார்ஜு. ஸோ 2 பைக்கில் போகிறனால எங்களுக்கு 20 rupees. ஸோ இப்போ நம்ம வந்து ஆகாய நீர்வீழ்ச்சிக்கு அந்த இடத்துக்கு வந்தாச்சு. கீழே நடந்து போகணும். நான் கங்கையா ஏதோ ஒன்று. ஆமாம் வரும். எவ்வளோ நேரம் ஆகும் கீழே இறங்குறது? இல்லை கீழே இறங்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னா? இப்போ என்ன பண்ண போறோம்னா, சாப்பாடு இன்னும் சாப்பிடல. டைம் வந்து அபவுட் 9-10 o'clock ஆச்சு. இன்னும் எவனும் சாப்பிடல. இது நிலவோடு ஒரு கீழே இறங்குறதுக்கு ஒரு 1/2 hour ஆகும், மேலே ஏறுறதுக்கு ஒரு 2 hours ஆகுங்கிற மாதிரி சொல்கிறாரு அவர். அது பண்ணி பார்த்தா 10, 11, 12, 1 விடிஞ்சிடும். ஏய் ஆமாம், ஒரு 3 மணி நேரம் சொல்லியிருக்காரு. சும்மா போயிட்டு வந்தா நம்ம இன்னும் ஒரு 1 hour வேறு நம்ம அங்கே போய் உட்காந்துட்டு குளிச்சுட்டுலாம் வேறு வரணும். ஸோ எவ்வளோ நேரம்னா இப்போ 10, 11, 12, 1, 2 o'clock வருவோம். காலை சாப்பாடு சாப்பிட போகிறோம். மயங்க மட்டும் கீழே போகிறோம்னு நினைக்கிறேன். ஆத்தி வெர்டிக்கலாக இறங்குது. அதான் நானும் சொன்னேன் வெர்டிக்கலாக இறங்குதுடான்ட்டு. மட்டும் பிடிச்சிக்கோங்கடா, போயிடுவோம். மாப்பிள்ளை இதே மோசம்ல ரொம்ப நேரமா நடந்து போயிட்டு இருக்கோம் நினைக்கிறேன். வந்துக்கடா, நான் போய் அங்க வேண்டாயிரு. என்னமோ இது பண்ற மாதிரி இருக்குல்ல, ஏதோ ஒரு கொண்டு போற மாதிரி இருக்கு. இருப்பா போமோ. சரி ஓகே, ஒரே ஸ்டெச்சில் நானும் ஜெகனும் 600 படிக்கிட்டு இறங்க போகிறோம். இறங்கினதுக்கு அப்புறம் படுத்து கிடப்போம். அதையும் பார்ப்போம். மச்சான் அழுக்குதுடா. ரொம்ப குளிர்ச்சி, அதனால் தண்ணியில் நிற்கவே முடியல. அதனால் ரொம்ப பசிட்டுங்கிறனால ப்ரெட் எடுத்து எல்லாம் சாப்பிட்ருக்கோம். மறுபடியும் பெருசு சாப்பிட்டுட்டு போய் தண்ணியில் விளாண்டுட்டு அப்புறமேட்டு தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ 3 o'clock கொல்லிமலையிலேருந்து கிளம்புறோம். நெக்ஸ்ட் பிளான். மற்றபடி இங்கே எவ்வளோ நேரம் வேணால் இருக்கலாம்.
1:10 ஆகுது. ரொம்பவே சரி ஃபன்னாக இருந்துச்சு. வீடியோ பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப பசிக்குது, ஏன்னா காலைல சாப்பிடல. இப்போ தான் 160 ஸ்டெப்ஸ் தான் ஏறி வந்திருக்கேன். மொத்தம் வந்து 1000 ஸ்டெப்ஸு, 150-160 ஸ்டெப்ஸ் ஏறி வந்ததுக்கே மூச்சு இப்படி வாங்குது. ஸோ என்ன இவ்வளோ படிக்கிட்டு இருக்கு. எனக்கு முன்னாடி நம்ம அரவிந்த் வந்துட்டு இருக்காரு லீடிங் போடுறதுக்கு. 3 முட்டை கண்டி போராடி வந்துட்டு இருக்கோம். ஸோ யார் ஃபஸ்ட்டு மேலே போகிறாங்களோ அவங்களுக்கு வந்து 3 முட்டை. அதனால அண்டி 3 முட்டை வேணாமா? ஸோ அட் லாஸ்ட் மேலே வந்துட்டேன். இப்படி அரவிந்த் மட்டும் தான் வந்துட்டு இருக்கா ஒரு 3 முட்டைக்காக. லீடிங் போட்டானா நான் அவனுக்கு ஒரு 3 முட்டை வாங்கி கொடுக்கணும் லஞ்சப்போ. வந்துட்டேன். இது என்ன கேட்டு அதுக்கப்புறம் எதோ போகுது என்னாச்சுல. வந்துட்டேன்டா. இங்கே உட்காந்துருமா? வரட்டும். வந்தாச்சு மேலே. இன்னும் ஜெகனும் சுரேஷும் இன்னும் மேலே வரல. நானும் அண்டி வந்தாச்சு. அண்டி உட்காந்துருக்கான். ஸோ அவங்க வந்ததுக்கப்புறமேட்டு தென் அவங்களோட சேர்ந்து அப்புறம் சாப்பிட்டுட்டு தென் அதுக்கப்புறம் போகிற மாதிரி. ஸோ அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஸோ 3 o'clock ஆச்சு. நம்ம கரெக்டாக பிளான் ஸ்கெட்யூல் சொன்ன மாதிரியே 3 o'clock கிளம்பணும் அப்படின்னா எனக்கு ஒரு 6 o'clock போய் சேர்ந்துலாம் நினைக்கிறேன். 3 hours ஆகும். எங்கேயும் வண்டி நிப்பாட்டாமல் போனால் தான் 3 hours. எங்கேயும் நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா டைம் ஆயிரும். ஸோ லெட்ஸ் ஹாப் ஆன் த பைக். இதில் வந்து இப்போ டைம் வந்து 4:05 ஆகுது. அது 4:30 ஹில்ஸ்லேருந்து நாங்கள் கீழே இறங்கிடுவோம். அப்புறமேட்டு இறங்கக்கூடாது. நான் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துச்சு அப்படின்னா நான் வந்து வீடியோ போடுறேன். அதே மாதிரி டவுன் ஹில்ஸில் என்ன இந்த மாதிரி பென்ஸு தான், வேறு எதுவுமே கிடையாது. ஹில்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி லொக்கேஷன்ஸ் வியூஸ். ஸோ மற்ற இந்த மாதிரிலாம் லொக்கேஷன்ஸ் மற்றபடி நான் மேலே வரும்போது எல்லாத்தையும் காமிச்சிட்டேன். மறுபடியும் எதுக்காக திருப்பி காமிச்சிக்கிட்டு அப்படிங்கிறதுனால சரி ஓகே. நான் வந்து ஏதாவது இது இருந்துச்சுன்னா போடுறேன், இல்லைன்னா அப்படியே பார்த்துட்டே போவோம். 8 o'clock நான் வந்து வீட்டுக்கு வந்தேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு. செம்ம டிராஃபிக்கு. ஏன்னா கரெக்டாக அந்த பீக் டைமில் வந்துட்டு நல்லா ஆஃபீஸ் ஒரு டைம் அந்த டைம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து சாட்டர்டே. ஸோ சாட்டர்டே வந்து எல்லாம் கர்நாடகா எல்லாம் வெளியே போயிட்டு ஸோ ரொம்பவே டிராஃபிக்காக போச்சு. அதனால் வீட்டுக்கு வரதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக போச்சு. அதுவும் இல்லாமல் ராத்திரி ரொம்ப கஷ்டமாக போச்சு. சரி டிராஃபிக் திருச்சியில். சரி எப்படியோ வந்துட்டேன் நான். 8 o'clock சேஃபாக வந்து ரீச் ஆகிட்டேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் அவங்க வீட்டில் காலையில் அரவிந்த் ஒருத்தனை பிக்கப் பண்ணல. ஸோ அவனை வந்து அவன் வீட்டில் போய் ட்ராப் பண்ணிவிட்டு தென் அதுக்கப்புறமேட்டு என் வீட்டுக்கு வந்துட்டேன். 8 o'clock இதோட vlog முடிஞ்சிச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா என்ன அப்படிங்கிறது வந்து எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரி கொஞ்சம் இன்னும் நல்லா பெட்டராக பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அடுத்த வீடியோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட் அவுட் பண்ணுறேன். ஸோ until I am signing off, Manoj.